எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பீக்கங்கா செடி தான் பார்க்குறீங்க. இது டெரஸ் கார்டனில் வச்சது. இது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தான். மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் காய்ச்சிச்சு. அப்புறமா கொஞ்சம் இதுலேயே பழுக்க ஆரம்பித்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் முத்தலாகவும் இருந்தது. ஒரு 3/4 அடிக்கு வளர்ந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் காய் காய்க்கல. அது இதே பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே ஒன்று வச்சுருக்குறோம் மண்ணில். அது பார்த்திங்கன்னா அதுக்கு ஒன்றுமே பராமரிப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து காய்ங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ காய்க்குதுங்க. நம்ம எவ்வளோதான் மாடி தோட்டத்தில் மண்ணில் என்னென்னமோ சத்துக்கள்லாம் கொடுத்தாலும் சைஸு அந்த அளவுக்கு வரதில்லை. இதில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் காய். இதுக்கு என்ன பண்ணுறான்னா தண்ணியை தவிர வேறு எதுவுமே ஊற்றுறதில்ல. பாருங்கள் இயற்கை எப்படின்னு. அதுக்கு வேண்டிய சத்தை அதே எடுத்து அதே எங்கே போய் எங்கெங்கே என்னென்ன பண்ணணுன்ட்டு அதுவே வளரும்போது எப்படி வளருது பாருங்கள். எப்படியும் ஒரு 30-35 காயாவது இருக்கும். அவ்வளோ பிஞ்சுங்க விட்டுருக்குது இதில், இந்த செடியில். எங்கே பார்த்தாலும் காய்ங்க. ஒரு இலைக்கு பக்கத்தில் ஒவ்வொரு காய்ங்க காய்க்குது. அந்த மாதிரி இந்த வெண்டைக்காலம் காய்க்கும்ல, அந்த மாதிரி காய்க்குதுங்க. இது வேற ஒரு பீக்கங்காய். இது அந்த வரியாக இருக்காமல் இருக்கும், ப்ளைனாக இருக்குது இந்த பீக்கங்காய். ஆனால் அதில் உள்ள டேஸ்ட்டு தான் இதுலேயும் இருக்குது. பாருங்கள், ஒவ்வொரு கிளையிலையுமே இருக்குது. இது நம்ம சும்மா வச்சு பார்த்தா அது வளர்ந்துச்சு. சரி எங்கே விட்றதுனே தெரியல. அதனால் அங்கேயும் இங்கேயும் கயிறு கட்டி மரத்து மேலே அது மேலே இது மேலேன்ட்டு விட்டுட்டோம். நம்மளுக்கு இடம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கம்மி தான். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.